உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ லாஸ்ட் டைமே Flipkartல டாப் செமி வாஷிங் மிஷினை பற்றி போட்டிருந்தோம். ஸோ Flipkart எக்ஸ்க்ளூசிவ் ப்ராடக்டாக போட்டிருந்தோம். அதுக்கான காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமேசானோட Flipkartல ப்ரைஸ் கொஞ்சம் லோவாகவும் குவாலிட்டியாகவும் இருக்கிறத நான் அங்கே பார்த்தேன். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் ரெஃப்ரிஜரேட்டரை மட்டும் Flipkartல இருந்து எக்ஸ்க்ளூசிவ் ப்ராடக்டாக நம்ம இங்கே எடுக்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தது செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினில் டாப் 5 பெஸ்ட் ப்ராடக்ட் பார்த்தோம். ஸோ இந்த டைம் நம்ம டாப் 5ல பெஸ்ட் ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் வாஷிங் மிஷின் அப்படிங்கிறது ரொம்பவே கண்டிப்பா தேவைப்படுது. பட் ஆனா என்ன டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது தெரியாம இருக்காங்க. அதுலயே பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷினை எப்படி பார்த்து வாங்கணும் அப்படின்ற டீடைல் சொல்லிட்டேன். இப்போ செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினுக்கும் அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினுக்கும் என்ன மாதிரியான டிஃபரன்சஸ் இருக்கு அப்படிங்கறத பத்தி பார்க்க போறோம். செமி ஆட்டோமேட்டிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வாஷிங் மிஷின்ல சோப், வாட்டர், அதே மாதிரி ரின்ஸ், அதே மாதிரி வாஷ் ஆப்ஷன், ஸ்பின் ஆப்ஷன் கொடுத்திருப்பாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விரிவாக்கம் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சோக் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம கையில போட்டு ஊற வைப்போம் இல்லையா, சோப்பு பவுடர் போட்டு. சோ அந்த ஒரு விஷயம் தான் சோக் அப்படின்றது சொல்றாங்க. ரெண்டாவது வாட்டர், அதாவது பாத்தீங்கன்னா ஊற வைக்கிறதுக்கு அந்த வாட்டர் பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காவே நம்ம டேப் ஓபன் பண்ணிட்டோம்னா அதுவே விழுந்துரும். சோ அதுல பவுடரோ இல்லனா டிடர்ஜென்ட் லிக்விட் ரெண்டுமே இருக்கு. சோ அது ரெண்டுமே பாத்தீங்கன்னா டாப் லோட் மிஷின் பவுடர் யூஸ் பண்ணணும். ஃப்ரண்ட் லோடுக்கு தேவைப்படக்கூடிய அந்த வாஷிங் பவுடர் யூஸ் பண்ணணும். சோ இந்த வாஷிங் பவுடர் பத்தின டீடைல் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அங்க போய் நீங்க செக் பண்ணிக்கோங்க. இல்ல அதை பத்தி வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கோங்க. பட் அதுல என்ன கொடுத்துருக்கணும் அதை யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பா நல்ல ஒரு ஃப்ரீக்வென்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வாஷ் ஆப்ஷன் கொடுத்திருப்பாங்க. வாஷ் அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஸ்க்ரப்பிங் ஆப்ஷன் கொடுத்திருப்பாங்க. பட் இது இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக்ல ஆட்டோமேட்டிக்காவே நடக்காது. எல்லாமே பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பட்டன்ஸ் கொடுத்திருப்பாங்க டாப் சைடுல. அதை திருப்பி பாத்தீங்கன்னா நம்ம வச்சுக்க வேண்டியதா இருக்கும். சோ இதுதான் செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். பட் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் அப்படின்னா ஜஸ்ட் நீங்க டைமரை மட்டும் செட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா எல்லா வேலையும் நடக்கும். அதாவது ரின்ஸ் அதுவே பண்ணிக்கும். அதே மாதிரி வாட்டர் அதுவே எவ்வளவு தேவைப்படுதோ அதுவே எடுத்துக்கும். ஜஸ்ட் டேப் மட்டும் ஆன் பண்ணிட்டா போதும். அதே மாதிரி அதுவே நல்லா சோக் பண்ணி நல்லா உங்களுக்கு வாஷ் பண்ணும். ஸ்க்ரப்பிங்கும் அதுவே பண்ணிடும். டோட்டலா பாத்தீங்கன்னா லாஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜ் ரின்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்துரும். ஃபைனல் ஸ்டேஜ்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பின் அப்படின்ற ஆப்ஷன் வரும். ஸ்பின்னா ஒண்ணு இல்லங்க, ஃபுல்லா ட்ரை ஆகிறது, அதுல இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் பிழிஞ்சு எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. சோ அந்த கான்செப்ட் தான். பட் இதெல்லாம் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கல கண்டிப்பா அதுவே நடத்திக்கும். சோ அதுல எந்த விதமான ஒரு வேலையும் கிடையாது. ஜஸ்ட் டைமர் ஃபங்க்ஷனை மட்டும் ஆன் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு கிளாத்ஸ் போடுறீங்களோ, லோடு எவ்வளவு போடுறீங்களோ அதுல இருக்கக்கூடிய சென்சார் ஆட்டோமேட்டிக்காவே டிடெக்ட் ஆயிட்டு சோ இவ்வளவு நேரம் இந்த கிளாத்துக்கு பாத்தீங்கன்னா டைம் அதுவே ஃபிக்ஸ் பண்ணிக்கும். அதுவே அப் டு டேட் எல்லா வேலையும் பார்த்துரும். கடைசியா அது ஒரு சவுண்ட் கொடுக்கும். அந்த சவுண்ட் வந்ததுக்கு அப்புறம் நீங்க உள்ள இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் எடுத்து வெளியே காய போடுறதா இருந்தாலும் காய போட்டுக்கலாம். இல்ல இன்னர்லயே பாத்தீங்கன்னா சும்மா லைட்டா காய போட்டா போதுமானது. சோ இதுதான் பாத்தீங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக்ல எல்லாமே மேனுவலா நடக்கும். இதுல பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்ல ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டடா நடக்க போகுது. பேஸ்ட் ஆன் சென்சார் அதுல இருக்கக்கூடிய அந்த ஃபங்க்ஷன்ஸ் மூலமா. சோ இப்போ ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு டிஃபரன்ஸ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ அதை தாண்டி செமி ஆட்டோமேட்டிக்ல என்னென்ன டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். ஆட்டோமேட்டிக்ல என்ன மாதிரியான டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கு அப்படிங்கறதையும் தெரிஞ்சுக்கலாம். செமி ஆட்டோமேட்டிக்கா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே நீங்க மேனுவலா பண்ண போறீங்க. சோ கூடவே ஒரு ஆள் நின்னுகிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு ஃபங்க்ஷன் தான் அங்க இருக்குது. சோ அதே மாதிரி செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ் ரொம்பவே குறைவுங்க. சோ அதுல 3 ஃபங்க்ஷன் 4 ஃபங்க்ஷன் தான் கொடுத்திருப்பாங்க. சோ அதனால பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்க்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்காது. சோ அதனால பாத்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் டிஸ்அட்வான்டேஜ். பட் ஆனா பிரைஸ் வைஸ்ல பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே குறைவா இருக்கும். ஒரு 7000 ரூபாய்க்கு கூட ஒரு சூப்பரான வாஷிங் மிஷின் வாங்கலாம்னா கண்டிப்பா நம்புவீங்களா? 7000 6000 ரூபாய்க்கு தாராளமா நீங்க வாங்க முடியும். சோ அது எல்லாமே செமி ஆட்டோமேட்டிக். அதே மாதிரி பிளாஸ்டிக் பில்ட் எல்லாமே கொஞ்சம் மொக்கையா தான் இருக்கும். சோ அதை நீங்க கன்சிடர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இதுவே ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் எடுத்துட்டீங்க அப்படின்னா பிரைஸ் ரொம்ப அதிகம். இதுதான் டிஸ்அட்வான்டேஜ். அட்வான்டேஜஸ்லாம் இதுல அதிகமா என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல இருக்கக்கூடிய என்னென்னலாம் டிஸ்அட்வான்டேஜ் சொன்னா அதெல்லாம் இதுல அட்வான்டேஜஸ் தான் இருக்கும். சோ அதுதான் இதுக்கும் அதுக்கும் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ். மத்தபடி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் சேவ் பண்ணிக்கும். அதே மாதிரி ஆபீஸ் போற பீப்புள் ரெகுலரா காலையில வாஷிங் கிளாஸ் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்ட்டு போறவங்க எல்லாம் இந்த ஃபங்க்ஷனுக்கு போகலாம். அதாவது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். இதுல பாத்தீங்கன்னா எல்லாமே ஆட்டோமேட்டடா நடக்கிறதுனால ஆட்டோ கட் ஆஃப் ஆப்ஷனும் கொடுத்திருக்காங்க. சோ நீங்க போயிட்டு உட்கார்ந்து ஆஃப் பண்ணணும் அப்படின்ற ஆப்ஷனே தேவையில்லை. அதுவே ஆஃப் ஆயிக்கும் வேலை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம். கிட்டத்தட்ட பேஸ்ட் ஆன் கிளாத்ஸ் எவ்வளவு போடுறீங்களோ அதை பொறுத்து அந்த வாஷிங் மிஷின் பாத்தீங்கன்னா வேலை செய்ய போகுது. பட் செமி ஆட்டோமேட்டிக் கூடவே ஒரு ஆள் இருக்கணும். லோ பட்ஜெட்ல எதிர்பார்க்கறவங்களுக்கு தான் இது பெஸ்டா இருக்கும். சோ இப்போ ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் ரொம்ப
ரொம்ப நல்லாவே கிளியரா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் எதை ரெக்கமெண்ட் பண்றேன் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா நான் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் தான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். பட் பட்ஜெட் வைஸ்ல ரொம்பவே குறைவா இருக்கிறவங்களுக்கு இந்த செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினை வந்து கண்டிப்பா ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஸோ இதை பத்தி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை நீங்க பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கான லிங்க்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அங்க செக் பண்ணிக்கோங்க. மற்றபடி வந்து காமனான சில விஷயங்கள் இருக்கு. வாரண்டி வந்து பாத்தீங்கன்னா 2+5 years அப்படின்னு கொடுப்பாங்க. 2 years வந்து ப்ராடக்ட்டுக்கு வாரண்டி, 5 years வந்து மோட்டாருக்கு வாரண்டி தருவாங்க. ஸோ அதையும் வந்து நீங்க கரெக்டாக பார்த்து எது பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்றத பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமமாக வந்து பட்ஜெட் நல்லா வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நல்ல பிராண்டுக்கே போயிடலாம். எல்ஜி, சாம்சங், வேர்ல்பூல் இந்த மாதிரி இருக்க பிராண்டுக்கு போயிடலாம். மார்க் கூட இருக்கு. அதே மாதிரி அமேசானுடைய பேசிக்ஸ் ப்ராடக்ட்டும் இருக்கு. ரெண்டுமே நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட் தான். மார்க் அப்படிங்கிறது ஃபிளிப்கார்ட்டோடைய ப்ராடக்ட், அதே மாதிரி அமேசான் பேசிக்ஸ் அப்படிங்கிறது அமேசானுடைய ப்ராடக்ட். ஸோ இது ரெண்டுத்துல இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டே வந்து நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். அதையும் நான் கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல. இப்போ இதுல பெஸ்ட்டான டாப் 5 இப்போ நான் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய 5 பெஸ்டான ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் என்ன ஏது அப்படிங்கறத பத்தி பார்க்க போறோம். 5th பிளேஸ்ல MarQ TopLoad ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். இதோட டோட்டல் கெபாசிட்டி 8.5 kilograms வரைக்கும் வரும். அதிகமான ஃபேமிலி மெம்பர்ஸ் மேக்ஸிமம் 5 people இருக்கவங்க தாராளமா இந்த ஒரு ப்ராடக்ட் வாங்கி பயனடைய முடியும். ஹை எஃபிஷியன்டான டியூரபிள் மோட்டார் யூஸ் பண்ணிருக்காங்க. மேக்ஸிமம் ஸ்பின் ஸ்பீட் பாத்தீங்கன்னா 700 RPM கொடுத்திருக்காங்க. 8 வாஷ் ப்ரோக்ராம்ஸ் இருக்கு. இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் Flipkartல 14,990 rupeesக்கு சேல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 389 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல Whirlpool இருந்து வரக்கூடிய TopLoad ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். 8.5 kilograms வரும். 4 பேர் இருக்கக்கூடிய ஃபேமிலில தாராளமா நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். 3 ஹாட் வாட்டர் மோட்ஸ் கொடுத்திருக்காங்க. மேக்ஸிமம் ஸ்பின் ஸ்பீட் பாத்தீங்கன்னா 740 RPM இருக்கு. எக்ஸ்பிரஸ் வாஷ் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் அமேசான்ல 15,990 rupeesக்கு சேல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 160 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல Bosch இருந்து வரக்கூடிய TopLoad ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். 6.5 kilogram கெபாசிட்டி வருது. 4 பேர் தாராளமா யூஸ் பண்ணலாம். டஃப் அண்ட் கிளாஸ் கொடுத்திருக்காங்க. மேக்ஸிமம் ஸ்பின் ஸ்பீட் பாத்தீங்கன்னா 680 RPM கொடுத்திருக்காங்க. பவர் ஆஃப் மெமரி ஆப்ஷன் இந்த மாதிரியான விஷயங்களும் இருக்கு. இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் Flipkartல 15,290 rupeesக்கு சேல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 6,715 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல IFB ல இருந்து வரக்கூடிய TopLoad ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். 6.5 kilogram கெபாசிட்டி வருது. டீப் வாஷிங் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. மேக்ஸிமம் ஸ்பின் ஸ்பீட் பாத்தீங்கன்னா 720 RPM வரும். 3D வாஷ் சிஸ்டம் இதுல கொடுத்திருக்காங்க. இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் அமேசான்ல 14,990 rupeesக்கு சேல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 5,988 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல சாம்சங்ல இருந்து வரக்கூடிய TopLoad ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் பத்தி பார்க்க போறோம். 6.2 kilogram வருது. கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் தாராளமா இதை யூஸ் பண்ணிக்கலாம். வாஷிங் மிஷினுடைய கெபாசிட்டி 6.2 kilogram வரைக்கும் கொடுத்திருக்காங்க. மேக்ஸிமம் ஸ்பின் ஸ்பீட் பாத்தீங்கன்னா 700 RPM வரைக்கும் இருக்கு. பவர்ஃபுல்லான வாஷிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்காங்க. இந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் Flipkartல 13,290 rupeesக்கு சேல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 46,202 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்ப பார்த்த ப்ராடக்ட்டுக்கு ஆல்டர்னேட்டா அமேசானோட லிங்க்ஸும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் கொடுத்திருக்கேன். சோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்க்ளூசிவா Flipkart பேஸ் பண்ணப்பட்ட ப்ராடக்ட். சோ ரெண்டுத்தையுமே செக் பண்ணி எது பெஸ்டா இருக்கு அப்படிங்கறத பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.